ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, எங்கள் அப்பாவோட வயலில் என்னென்ன மரம் செடியெலாம் இருக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது கொய்யாக்கன்று பார்த்துக்க. இது நட்டு ஒரு 20 days ஆகுது. ஃப்ரெண்ட்ஸ், இது நெல்லிக்காய் மரம். இதை நட்டு ஒரு 5 மாதம் ஆயிருக்கும். பெரிய நெல்லி. ஃப்ரெண்ட்ஸ், இது மாதுளங்கன்று பாருங்க. இது நட்டும் 4 மாதம் ஆகுது. இதை பாருங்க, இது பப்பாளி மரம். காய் நல்லா காய்ச்சிருக்கு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்க, இது ஒரு கொய்யா கன்று தான். இது நட்டும் 20 நாள் ஆகுது. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இது பெரிய நெல்லி தான். இது நட்டும் 2 மாசம் ஆகுது. பாருங்க, சூப்பரா வருது பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாருக்குமே தெரியும். இது சுண்டக்காய் செடி பாருங்க. நல்லா பூ பூத்துருக்கு. இப்பதான் கொத்து கொத்த காய் எடுக்கு. இது எலுமிச்சை மரம். காய் 1-2 தான் இருக்கு, அந்த அளவுக்கு தெரியல. ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு பப்பாயா மரம். பப்பாளி மரம் பாருங்க. இதெல்லாம் வாழை மரம். ஒரு குளத்தள்ளி இருக்கு. நிறைய வாழை மரம் இருக்கு. பாருங்க, அங்க ஒரு வாழைக்குலை இருக்கு. இது கற்பூர வாழை. வீட்டில் சரியா தெரியுதான்னு தெரியல. இப்பதான் விட்டுருக்கு, 1 மாசம் ஆகுது. இதுவும் கற்பூர வாழை தான். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து அருநெல்லி. நெல்லியில் நிறைய வகை இருக்குது. 3 வகை இருக்குது. அருநெல்லி, சிறுநெல்லி, பெருநெல்லி. இது வந்து அருநெல்லி மரம் பாருங்க. அருநெல்லி மரம் தான். இப்போ காய் காய்க்கல, சீசன் இல்லை. இது நிறைய காய் காய்க்கும். சாப்பிட்றதுக்கு புளிப்பாக இருக்கும் இந்த அருநெல்லி. இது மாங்காய் மரம். எல்லாருக்கும் தெரியும், இப்போ மாங்காய் சீசன் இல்லை. இருந்தாலும் தென்றல்கான்னு சொல்லுவாங்க. அதாவது அங்கே ஒன்றுமா இங்கே ஒன்றுமா இருக்கு. ஆனால் அது எல்லாமே தெரியல சரியா. இது தென்னை மரம். ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாருக்குமே தெரியும். ஆல் பர்பஸ் கீரை, முருங்கைக்கீரை மரம். இது மரம் பெருசாக இருந்தது. ஆக்சுவலாக வெட்டிட்டோம், ஏன்னா கம்பளி பூச்சி நிறைய இருந்தது. இப்போ சின்னதாக இருக்கு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இதெல்லாம் கற்பூர வாழை தான். இந்த மரம் செவ்வாழை. ஏற்கனவே நாங்கள் மினி ஃபார்ம் டூரில் போட்டிருக்கோம். இது செவ்வாழை வந்து நல்லாவே வளரல பாருங்க. மெதுவாக தான் வளருது. செவ்வாழை வச்ச பிறகு 2 மாதம் பொறுத்து தான் மற்ற வாழை மரம்லாம் வச்சு அது நல்லா வளர்ந்துருச்சு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு பப்பாளி வகை பாருங்க. சூப்பராக இருக்கும் பப்பாளி காய். இன்னும் பழுக்கலை, காயாக தான் இருக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஹைபிரிட் வகை.
நீட்டு நீட்டமாக இருக்கும். முதல்ல காட்டன்லாம் நாட்டு வகை பப்பாளி, அது நல்லா குண்டு குண்டாக இருக்கும். ஹைபிரிட்னாவே மரம் சின்னதுலேயே காய்க்க ஆரம்பிச்சிடும். நாட்டு மரம்னா கொஞ்சம் நாள் ஆகும் காய்க்கிறதுக்கு. இந்த மரம் எல்லாமே அவுத்திக்கீரை. 4 மரம் இருக்கு. இது ஒரு மரம் இருக்கு, அவுத்திக்கீரை தான் எல்லாமே. இது எல்லாம் காக்கடா மல்லி, காக்கடான்னு சொல்லுவாங்க. இப்போதான் சீசன் ஆரம்பிக்குது. இனிமே தான் நிறைய பூ பூக்கு வைக்கும். பாருங்க, அதை பூத்து இருக்கு. இதுதான் இது காக்கடா மல்லின்னுவாங்க. இப்போ புரட்டாசி மாதம் தான் சீசன். இது இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணி பொங்கல் வரையும் நல்லா பூ பூக்கும். இது முள்ளு கத்திரிக்காய் செடி. பாருங்க செடி மேலே எவ்வளோ முள் இருக்குன்னு. காயெல்லாம் காய்ச்சிருக்கு, நிறைய பூ விட்டு இருக்கு. இது குண்டுமல்லி செடி. மல்லி சீசன் கொஞ்சம் கம்மியாயிடும். மல்லி சீசன் முடிஞ்சோட தான் காக்கடா சீசன் ஆரம்பிக்கும். வயல்லாம் ஒரே பில்லா இருக்கு. இந்த பூந்தோட்டத்தில் பில்லு எடுக்கணும், களை எடுக்கணும். ஒரு மல்லி செடி இருக்கு பாருங்க, குண்டு மல்லி. இது எல்லாருக்குமே தெரியும், தக்காளி செடி. நட்டு நாளாகுது. அவ்வளோதான், எதுவும் இதுக்கு மேலே காய்க்காது. இது வந்து செரி டொமேட்டோஸ் பாருங்க. ரெண்டு குண்டுமல்லி செடி இருக்கு.